Good afternoon, students. Today we discuss about the topic resistors, series and parallel. The resistors, series connection and parallel connection means what? First, you understand now. The resistors mean, you know already in, before topic, resistors, what is the purpose of resistor means? To resist the charge. First one, understand. That is the flow of current passing through any one of the resistors. The resistor detects or stops the charge and remaining some amount of current passing through the resistors. Now, the resistor series and parallel connection means the resistors series connection and parallel connection. The two questions is very important. 5-mark question. Okay. Now, the electric circuit contains a number of resistors which can be connected in different ways. What are the different ways? One is series, another one is parallel. Series connections, I say one simple example for series connection. This is a resistor generally mentioned, this is the resistor or okay. And another one resistor is connected here in continuity. Like that, one resistor and another one resistor and third one another one resistor. This connection is series connection. For our understandingly, for each type of circuit, we can calculate the equivalent resistance of produced by group of individual resistors. That means, each type of circuit we can calculate means we can different types of electrical circuit we are using and what is the total resistance of the given circuit. The total resistance of the given circuit means simply I say that we take this is the one of the resistance R. And another one of the resistance is R. Third one of the resistance is R. R1, R2 and R3. We know. R1, R2, R3. The current I is flowing through the resistance. The current I flowing through the resistance. What is the total resistance for the given individual circuit? That we can calculate the mathematical expression. Okay, the mathematical expression how to say? Yes. First one we discuss about the topic here, resistors in series. The resistors in series means where two or more resistors are connected to end to end. Students, all of you take book and you see page number. 92. Okay, page number 92 la first stop paranga. Page number 92 la first stop la resistors in series kuduthirukanga. The resistors in series la vandu pathina battery oda positive la irundha pinnadi varadhu killa inga paranga battery oda positive la irundhu or enna adhu I ingira current resistance R current flow the direction mention பண்ணிருக்காங்க இங்க ஓகேவா நெக்ஸ்ட் ஒன் கரண்ட் I வந்து என்ன ஆகுது அப்படினா R2 அப்படிங்கற ரெசிஸ்டன்ஸ் கிராஸ் பண்ணுது நெக்ஸ்ட் இது R3 அப்படிங்கற ரெசிஸ்டன்ஸ் கிராஸ் பண்ணுது ஃபைனலா நெகட்டிவ் டெர்மினலுக்கு ஃப்ளோ கரண்ட் பாஸ் ஆகுது அப்ப கரண்டோட ஸ்டார்டிங் பொசிஷன் அப்படிங்கறது பாசிட்டிவ் டெர்மினல் கரண்டோட எண்டிங் பொசிஷன் நெகட்டிவ் டெர்மினல் ஓகே இப்போ கரண்டோட பாசிட்டிவ் டெர்மினல் நெகட்டிவ் டெர்மினல் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க இப்போ இது பார்த்தீங்கன்னா இன்பிட்வீன் டூ டெர்மினல்ஸ் தெர் ஆர் த்ரீ ரெசிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் பை ஒன் பை ஒன் ஃபார் அண்டர்ஸ்டாண்ட் ஆல் ஆஃப் யூ அண்டர்ஸ்டாண்ட் த்ரீ ரெசிஸ்டர்ஸ் கனெக்டிங் ஒன் பை ஒன் தெர் இஸ் ஒன் டெர்மினல் ஒன் எண்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸோட ஒரு எண்டு ஒரு பாசிட்டிவ் டெர்மினல் நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸோட அனதர் ஒன் எண்டு அனதர் ஒன் ரெசிஸ்டன்ஸோட ஒன் டெ ஒன் ஒன் எண்டு த திஸ் செகண்ட் ரெசிஸ்டன்ஸோட அனதர் ஒன் எண்டு
தேர்ட் ரெசிஸ்டன்ஸோட ஒரு எண்டில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹியர் தேர்ட் ரெசிஸ்டன்ஸோட அனதர் ஒன் எண்டு நெகட்டிவ் டெர்மினலில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது கனெக்ஷன்ஸ் ஆர் மேட் பட் த சர்க்யூட் என்னது ஒன் பை ஒன் அப்படின்றோம். திஸ் கனெக்ஷன் இஸ் நோன் ஆஸ் சீரீஸ் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த சீரீஸ் கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பொட்டென்ஷியல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃபார்ம் ஆகுது? இப்போது சிம்பிளாக கரண்ட்டுங்கிறீங்க, இப்போ நீங்கள் ஓம்ஸில் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், முன்னாடியே மேடம் சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு கரண்ட்டு ஐ ஃப்ளோ ஆகுது ஒரு கண்டக்டரில், அல்லது ரெசிஸ்டன்ஸ் சொல்லலாம். ஓகேவா? இந்த ரெசிஸ்டன்ஸ் ஐ வழியாக கரண்ட்டு ஃப்ளோ ஆகிறப்போ ஆர் ஒன் அப்படின்ற ரெசிஸ்டன்ஸ் வழியாக கரண்ட்டு ஐ ஃப்ளோ ஆகுதுங்க. அப்படி ஃப்ளோ ஆகிறப்போ என்ன ஆகும்? பொட்டென்ஷியல் வி ஒன் ஃபார்ம் ஆகும். அது என்ன பொட்டென்ஷியல்? பொட்டென்ஷியல் என்ன தெரியுங்க? எலக்ட்ரிக் பொட்டென்ஷியல்னு படிச்சிருக்கீங்க. எலக்ட்ரிக் பொட்டென்ஷியல் ஃபஸ்ட் லெசனில் ஒரு இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஷின்லையும் கேட்கலாம், த்ரீ மார்க் கொஷின்லையும் கேட்கலாம். இப்போ இந்த பொட்டென்ஷியல்னால் என்ன சார் மீனிங்? பொட்டென்ஷியல் எலக்ட்ரிக் பொட்டென்ஷியல் த அமௌண்ட் ஆஃப் சார்ஜ் மூவிங் ஃப்ரம் இன்ஃபினிட்டி டு த பாயிண்ட் அகெயின்ஸ்ட் எலக்ட்ரிக் ஃபோர்ஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் ஐ ஃப்ளோ ஆகிறப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸுக்கும் செகண்ட் ரெசிஸ்டன்ஸுக்கும் என்னாகும்? சரி, ஒரு ரெசிஸ்டன்ஸோட ஒன் எண்டுக்கும் அனதர் ஒன் எண்டுக்கும் பொட்டென்ஷியல் ட்ராப் ஆகும், பொட்டென்ஷியல் ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பொட்டென்ஷியல் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜஸ்ட் வெயிட். ஜஸ்ட் வெயிட் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து என்ன பண்ணிருக்கணும்னு, இந்நேரம் பொட்டென்ஷியல்னால் என்ன, சீரீஸ் கனெக்ஷனாக என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், இந்நேரம் கொஞ்சம் திங்க் பண்ணிருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு வேறு ஏதாவது ஃபைல் ஓப்பன் ஆகிடுச்சின்னு நினைக்காதீங்க, அது பாருங்கள். இப்போ இங்கே என்ன கனெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது? இதில் கனெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ ஆர் மோர் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றோம். ரெசிஸ்டர்ஸ் இன் சீரீஸில் டூ ஆர் மோர் ரெசிஸ்டர்ஸ் அப்படின்றோம். ஒன்றா ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் கனெக்ஷன் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா மோர் டூ ஆர் மோர் ரெசிஸ்டன்ஸ் கூட சொல்லலாம். கனெக்டட் என் டு எண்ட் அப்படின்னு சொன்னேன், அதான் முதல்ல சொன்னேன் என் டு எண்ட் தே ஆர் ஷெட் டு பி இன் சீரியஸ் அப்படின்னு சொல்கிறோம். என் டு எண்ட் கனெக்டாக இருந்தால் அதை சீரியஸ் கனெக்ஷன் சொல்கிறோம். த ரெசிஸ்டர்ஸ் குட் பி சிம்பிள் ரெசிஸ்டர்ஸ் ஃபார் பல்ப். நம்ம சீரியல் பல்புலாம் நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க, வீடு கிரக பிரவேசம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, அல்லது கோயில் ஃபங்க்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கெல்லாம் லைட்டு கட்டுறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னது சீரியல் கனெக்ஷனுக்கு சீரியல் பல்ப் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீரியஸ் கனெக்ஷனுக்கு எக்ஸாம்பிள். ஓகேவா? இப்போ இங்கே ஃபிகர் ஆர் ஒன் ஆர் டூ ஆர் த்ரீ இந்த கனெக்டட் இன் சீரியஸ் த்ரீ ரெஜிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் இன் சீரியஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அனதர் ஒன், த அமௌண்ட் ஆஃப் சார்ஜ் பாசிங் த்ரூ த ரெசிஸ்டர்ஸ் ஆர் ஒன் மஸ்ட் ஆல்சோ பாஸ் த்ரூ ஏ ரெசிஸ்டர்ஸ் ஆர் டூ அண்ட் ஆர் த்ரீ சின்ஸ் சார்ஜ் கெனாட் அக்யூமுலேட் எனிவேர் சர்க்யூட். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி சார் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அப்படின்னா, இப்போ சிம்பிளாக சொல்கிறேன், ஃபஸ்ட்டு சர்க்கியூட்டில் கரண்ட்டு ஃப்ளோ ஆகுது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸில், அதுக்கடுத்து செகண்ட் சர்க்யூட்டில் செகண்ட் ரெசிஸ்டன்ஸில் கரண்ட்டை ஃபுல்லோ ஆகுது, அதுக்கடுத்தது தேர்டு ஆர் த்ரீ அப்படின்ற ரெசிஸ்டன்ஸில் கரண்ட்டு ஃப்ளோ ஆகுது. ஆர் ஒன்று கிராஸ் பண்ணி ஆர் டூ போகுது, ஆர் டூ கிராஸ் பண்ணி ஆர் த்ரீ போகுது, அதுக்கடுத்து நெகட்டிவ் டெர்மினல் வருது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் வந்து அக்யூமுலேட் ஆகுதுன்னு சொல்கிறோம். சார்ஜ் கெனாட் அக்யூமுலேட் எனிவேர் இன் சர்க்யூட். ஒன் பை ஒன்னாக தான் போகுது. சிம்பிளாக எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுனா, இப்போ இந்த ஆர் ஒன் அப்படிங்கிறது ஒரு வாட்டர் டேங்க்னு வச்சுக்கோங்க, இந்த ஆர் ஒன் அப்படிங்கிறது ஒரு வாட்டர் டேங்க், சிம்பிளாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஆர் ஒன் அப்படிங்கிறது ஒரு டேங்க்கு, ஆர் டூ அப்படிங்கிறது இன்னொரு டேங்க், ஆர் த்ரீ அப்படிங்கிறது இன்னொரு டேங்க். இப்போ வாட்டர் வந்து இங்கே ஃப்ளோ ஆகுது, போயிட்டு ஃபஸ்ட்டு டேங்க்கை வந்து நப்பிட்டு
திருப்பி செகண்ட் டேங்க்னு அப்போ, அதுக்கடுத்தது மூணாவது டேங்க்னு அப்போ, அதுக்கடுத்தது நெகட்டிவ் டெர்மினல் அப்போ. அப்போ கரண்ட்டு வாட்டர் வந்து இப்படி ஒரு டேங்கை ஃபில் பண்ணிவிட்டு இன்னொரு டேங்கை ஃபில் பண்ணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சம் அமௌண்ட் ஆஃப் ப்ரெஷர் எனர்ஜி கொடுக்கணும் இல்லையா. ஒரு டேங்கை ஃபில் பண்ணுங்க, அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகும். இந்த டேங்க்லேருந்து அங்கே போகணும், திருப்பி இந்த டேங்க்லேருந்து இங்கே வரணும், திருப்பி இந்த டேங்க்லேருந்து ஆக்டிவிட்டி பண்ணணும் போகிற மாதிரி கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாட்டர் ஃப்ளோ ஆகிறதுக்கு நாங்கள் என்ன வேணும், அந்த மோட்டரை யூஸ் பண்ணி எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் கொடுக்குறோம். அந்த இந்த எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் தான் அவங்க வந்து என்ன சொல்கிறோம்னா பொட்டென்ஷியல் அப்படின்னு. அந்த பொட்டென்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டேங்க்கும் செகண்ட் டேங்க்கும் மூணாவது டேங்க்கும் வேறியாகும். அதாவது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸுக்கும் செகண்ட் ரெசிஸ்டன்ஸுக்கும் தேர்ட் ரெசிஸ்டன்ஸுக்கும் பொட்டென்ஷியல் வந்து வேரியாகும் அப்படின்னு சொல்லுவோம். அது பொட்டென்ஷியல் வேரியாகிறதா நம்ம என்ன சார் சொல்கிறோம் அப்படின்னா வி ஒன் வி டூ வி ஒன் வி டூ வி ஒன் ஃபார் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸோட பொட்டென்ஷியல், வி டூ இஸ் அ செகண்ட் ரெசிஸ்டன்ஸோட பொட்டென்ஷியல், வி த்ரீ இஸ் அ தேர்ட் ரெசிஸ்டன்ஸோட பொட்டென்ஷியல். ஓகேங்களா, இதை நல்லா பாருங்கள். அதுக்கடுத்தது இது மூணு என்ன பண்ணுறோம் ஃபைனலாக இந்த ஆர் ஒன் ஈக்குவல் டு ஆர் ஒன் ஈக்குவல் டு சரி. இந்த கனெக்ஷன்ஸ் வந்து எனக்கு சீரியஸ் கனெக்ஷன் இல்லையா, இப்போ சீரியஸ் கனெக்ஷன் அப்படிங்கிறதுனால ஆர் எஸ் இஸ் ஈக்குவல் டு த டோட்டல் நெட் எஃபெக்டிவ் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். டோட்டல் நெட் எஃபெக்டிவ் ரெசிஸ்டன்ஸ் ஆர் ஒன்று ஆர் டூ ஆர் டூ ப்ளஸ்ஸு ஆர் த்ரீ அப்படின்னு என்ன சொல்கிறோம் புரியுதுங்களா. அப்போ என்ன சார் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸும் என்ன பண்ணிக்கிறோம், இண்டிவிஜுவல் ரெசிஸ்டன்ஸில் வந்து ஃபார்ம் ஆகக்கூடிய பொட்டென்ஷியலை ஆர் ஒன் ப்ளஸ் ஆர் டூ ப்ளஸ் ஆர் த்ரீ சரி ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ ஆட் பண்ணுறோம். ஆர் ஒன் ப்ளஸ் ஆர் டூ ப்ளஸ் ஆர் த்ரீ ஸோ பொட்டென்ஷியல் வேல்யூ ஆட்டோமேட்டிக்காக என்னாகும் அப்படின்னா வி ஒன் ப்ளஸ் வி டூ ப்ளஸ் வி த்ரீன்னு மாறிக்கும். ஓகேங்களா, ஃபாலோ பண்ணுறீங்களா. பேஜ் நம்பர் 92 ரெண்டு டயாகிராம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். கீழே பாருங்கள் ஈக்குவலண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் சொல்லிட்டேன். ஈக்குவலண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்ன அர்த்தம், இண்டிவிஜுவல் ரெசிஸ்டன்ஸ் எல்லாத்தையுமே என்ன பண்ணிக்கிறோம் ஆட் பண்ணிக்கிறோம், இண்டிவிஜுவல் ரெசிஸ்டன்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் அனதர் ஒன் பே டயக்ராம் ஸோ அனதர் ஒன் பாருங்கள் பேஜ் நம்பர் 92 செகண்ட் ஹாஃபில் மேலே பாருங்கள். இந்த டயக்ராம் கூட இன்னொரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க பேஜ் நம்பர் 92 கீழே பாருங்கள். இதில் கீழே என்ன கொடுத்துருக்காங்க, ஸோ பேஜ் நம்பர் 92 செகண்ட் ஹாஃப்ல பாருங்கள். இந்த கரண்ட்டு ஃப்ளோயிங் த்ரூ த ரெசிஸ்டன்ஸு ஆர் ஒன் ஆர் டூ ஆர் த்ரீன்னு சொல்லிட்டேன். இப்போ த அமௌண்ட் ஆஃப் சார்ஜ் பாசிங் த்ரூ த ரெசிஸ்டர்ஸ் ஆர் ஒன் மஸ்ட் ஆல்சோ பாஸ் த்ரூ ஆர் டூ அண்ட் ஆர் த்ரீ வழியாக பாஸ் ஆகுது. த சார்ஜ் கேனாட் அக்யூமுலேட் எனிவேர் இன் த சர்க்யூட் சொல்லிட்டேன். இப்போ டூரிங் திஸ் ரீசன் த கரண்ட் ஐ பாசிங் த்ரூ த ஆல் த்ரீ ரெசிஸ்டர்ஸ் சொல்லிட்டு சேம் கரண்ட் ஒய் ஐ வந்து என்ன ஆகுது ஐ பாசிங் த்ரூ த ஆல் த த்ரீ ரெசிஸ்டர்ஸ் இஸ் சேம் அப்படின்னு சொல்லுவோம். அக்கார்டிங் டு ஓம்ஸ் லா அப்படின்ட்டு ஓம்ஸ் லா ஃபார்முலா என்ன நமக்கு, ஓம்ஸ் லா ஃபார்முலா வி சீக்குவல் டு ஐ ஆர் அப்படின்னு சொல்லுவோம். ஓம்ஸ் லா ஃபார்முலா வி சீக்குவல் டு ஐ ஆர் இதில் ஆர் ஐ ஆர் சீக்குவல் டு என்ன சொல்லலாம், வி சீக்குவல் டு ஐஆர்னு சொல்லலாம் அல்லது ஆர் சீக்குவல் டு வி பை ஐ அப்படின்னு சொல்லுவோம். ஆர்ஸ் ஈக்குவல் டு வி பை ஐ. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிவன் சர்க்யூட்டில் ஈச் அண்ட் எவரி இண்டிவிஜுவல் ரெசிஸ்டர்ஸ் ஈச் அண்ட் எவரி இண்டிவிஜுவல் ரெசிஸ்டர்ஸ் வி ஒன் வி டூ வி த்ரீங்கிற பொட்டன்ஷியல் வேறு வேறு இடத்துல, அதாவது சர்க்கியூட்டோட ஃபஸ்ட் பார்ட்டு சர்க்கியூட்டோட செகண்ட் பார்ட்டு சர்க்கியூட்டோட தேர்டு பார்ட் மூணு பார்ட்லேயுமே ஃபார்ம் ஆகுது. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஃபார்ம் ஆகக்கூடிய பொட்டன்ஷியல் வேல்யூ என்ன சார் அப்படின்னா
V1, V2, V3 அப்படின்னு சொல்லுவோம். இப்போ V1ஓட வேல்யூ என்னென்னா IR1 அப்படின்னு சொல்லுவோம், V2ஓட வேல்யூ IR2, V3ஓட வேல்யூ IR3. ஓகேங்களா? அதை அலைன் பண்ணிக்கிங்க. நான் என்ன அலைன் பண்ணியிருக்கேன்னா அதை அலைன் பண்ணிக்க, புக்கில் எல்லோரும் புக்கை பக்கத்தில் கையில் வச்சுக்க, புக்கையும் ஃபாலோ பண்ண, நான் சொல்கிறதையும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். V1 = IR1, V2 = IR2, V3 = IR3. இந்த இப்போ எக்ஸாம்பிளில் நீங்கள் அதை தான் ஃபஸ்ட்டு எழுதணும். இப்போ டோட்டல் பொட்டன்ஷியல் எப்படின்னா V = V1 + V2 + V3 அப்படின்னு. ஓகேங்களா? இப்போ V1 = V2 + V2 + V3. டோட்டல் பொட்டன்ஷியல் V = V1 + V2 + V3 அப்படின்னு. இப்போ வாட் இஸ் த V1 வேல்யூ? V1ஓட வேல்யூ என்னன்னா IR1. அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா IR1 + IR2 அப்படின்னு சொல்கிறேன், +IR3. அப்போ என்ன அர்த்தம்? IR1 + IR2 + IR3 மூணு என்ன பண்ணுறேன், ஆட் பண்ணுறேன். இப்படி ஆட் பண்ணுறப்ப என்ன கேட்டிங்கன்னா டோட்டல் நெட் எஃபெக்டிவ் பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்கிறேன். அதுதான் நம்ம லெசன் இந்த டாபிக்கு ஸ்டார்டிங்லேயே பார்த்துருக்கோம். த ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் ப்ரொடியூஸ்டு பை த குரூப் ஆஃப் இண்டிவிஜுவல் ரெசிஸ்டர்ஸ். அப்போ IR1, IR2, IR3ங்கிறது இண்டிவிஜுவல் ரெசிஸ்டர்ஸ். திஸ் இஸ் த ஒன் ஃபார்ம் ஆஃப் குரூப். இந்த குரூப் ஆஃப் இண்டிவிஜுவல் ரெசிஸ்டன்ஸ்லேருந்து வீ கேன் கால்குலேட் த டோட்டல் நெட் எஃபெக்டிவ் பொட்டன்ஷியல் அப்படின்றோம். த டோட்டல் நெட் எஃபெக்டிவ் பொட்டன்ஷியல் V, கேபிட்டல் V அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அது கேபிட்டல் வி அப்படிங்கிறப்போ ஆட் பண்ணுங்கள், சம்மு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த பேஜ் நம்பர் 92 செகண்ட் ஹாஃபில், பேஜ் நம்பர் 92 செகண்ட் ஹாஃபில் V = V1 + V2 + V3 V1ஓட வேல்யூ IR1, V2ஓட வேல்யூ IR2, V3ஓட வேல்யூ IR3 அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த வியோட வேல்யூ வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா IRS அப்படின். அது ஏன் சார் நீங்கள் IRS சொல்கிறீங்க அப்படின்னா டோட்டல் நெட் எஃபெக்ட் இண்டிவிஜுவல், இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ரெசிஸ்டர்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ரெசிஸ்டர். அது ஃப்ரம் த ஓம்ஸ் லா ஃபார்ம் V = IR. SR போட்டு சஃபிக்ஸில் ஏன் எஸ் போடுறீங்க அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஆர் போட்டு சஃபிக்ஸில் எக்ஸ் போட்டால் என்ன மீனிங்கு? சீரீஸ் கனெக்ஷன் அர்த்தம். சீரீஸ் கனெக்ஷன்னா ரெஜிஸ்டர்ஸ் R1, R2, R3 இது மூணுமே என்ன இருக்குது? சீரியஸ் கனெக்ஷனில் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ தட் என்னது ஹியர் V = IRS அப்படின்னு சொல்லுவோம். V = IRS எங்கேருந்து வந்ததுன்னா என்னது ஓம்ஸ் லா ஃபார்ம் தான், V = IR அதிலேருந்து தான் டெரைவ் பண்ணுறோம், அதிலேருந்து தான் எழுதணும். அப்போ இந்த இங்கே இருக்கிற V = IRS இந்த ஈக்குவேஷனும் V = IR1 + IR2 + IR3 இந்த ஈக்குவேஷன் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஈக்குவேஷனுக்கு ரைட் ஹேண்ட் சைடு இப்படி இருக்கும், பட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன இருக்குது? இங்கே வி கொடுத்துருக்காங்க, இங்கேயும் வி கொடுத்துருக்காங்க. அப்போ ஈக்குவேஷன் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஈக்குவலாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறேன், இந்த IRS = இந்த IROS, இதை என்ன பண்ணுறேன் ஆட் பண்ணுறேன். அப்படி ஆட் பண்ணுறப்ப இந்த ஐ வந்து ஐயோட வேல்யூ காமனாக இருக்குது, ஓகேங்களா? ஐயோட வேல்யூக்கு நீங்கள் காமனாக எடுத்துட்டிங்கன்னா V = IR1 + R2 + R3 அப்படின்னு சொல்லுவோம். இப்போ IR இந்த R1 + R2 + RS3 வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா என்ன சொல்கிறோம் IRS அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், இந்த முகம் V = IRS இருக்கு இல்லையா? இப்போ இந்த IRS பதிலாக IRS ஒன்று தான், அல்லது இந்த IR1 + R2 + R3 இது ரெண்டுமே என்னது சேம் மீனிங் தான். இதில் IA கேன்சல் பண்ணிடலாம், ஏன்னா அது ரெண்டு ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறோம். எது ரெண்டு ஈக்குவல்? பேஜ் 2.22 ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, அந்த ஈக்குவேஷனை அதுக்கு மேலே இருக்க ஈக்குவேஷன் ரெண்டும் என்னது ஈக்குவல் தான். இப்போ ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணி IA கேன்சல் பண்ணிடுறோம். IA கேன்சல் பண்ணுறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் IA கேன்சல் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர்னா இதையும் இது மட்டும் என்ன பண்ணுறோம் ஈக்குவேட் பண்ணுறோம், IA கேன்சல் பண்ணிடுறோம். மீதி ரிமைனிங் இருக்கிறது RS = R1 + R2 + R3 அப்படின்றோம். ரெண்டு செவரல் ரெஜிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் இன் சீரியஸ் டோட்டல் ஈக்குவலண்ட்
resistors and sum of the integral resistors சொல்றோம். அப்ப என்ன மீனிங் முக்கியமான definition அன்லைன் பண்ணீங்க when several resistors are connected in series total or equivalent resistance or sum of the individual resistance சரியா total or equivalent resistance is the sum of the individual resistance நிறைய ரெசிஸ்டர்ஸ் கனெக்ட் பண்ணியிருக்கோம் நான் இங்கே சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் நம்ம புக்கில் என்ன பண்ணியிருக்காங்க த்ரீ ரெசிஸ்டர்ஸ் கொண்டு கொடுத்துருக்காங்க இதில் நிறைய ரெசிஸ்டர்ஸ் கனெக்ட் பண்ணியிருந்தாங்க ஸோ மெனி ரெசிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் இன் சீரியஸ் அப்படின்னா வாட் இஸ் த டோட்டல் நெட் எஃபெக்டிவ் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா அதனுடைய டெஃபினிஷன் இது எழுதணும் வென் தி செவரல் ரெசிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் இன் சீரியஸ் டோட்டல் ஆர் ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் இஸ் சம் ஆஃப் த இண்டிவிஜுவல் ரெசிஸ்டர்ஸ் ஆஸ் திஸ் ஒன் ஃபிகர் அப்படின்ட்டு ஓகேங்களா அதுக்கடுத்தது இந்த நோட்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த வேல்யூ ஆஃப் ஈக்குவல் ரெசிஸ்டன்ஸ் இன் சீரியஸ் கனெக்ஷன் வில் பி கிரேட்டர் தென் த இண்டிவிஜுவல் ரெசிஸ்டன்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈக்குவேஷனை வச்சு எழுதுனது த வேல்யூ ஆஃப் ஈக்குவல் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ இன் சீரியஸ் கனெக்ஷன் வில் பி கிரேட்டர் தென் த ஈச் இண்டிவிஜுவல் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஈக்குவல் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ அப்படிங்கிறது இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்எஸ் இருக்கு இல்லையா அதுதான் ஈக்குவல் ரெசிஸ்டன்ஸ் அது வந்து இண்டிவிஜுவல் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூட மேக்ஸிமமாக இருக்கும் ஏன்னா ஆர் ஒன் ஆர் டூ ஆர் த்ரீ என்ன பண்ணுறீங்க நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படி ஆட் பண்ணுறப்ப என்ன ஆகுது டோட்டல் நெட் எஃபெக்டிவ் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ என்னவாக இருக்கும் கிரேட்டராக தான் இருக்கும் ஓகேங்களா அதுக்கு அடுத்த டாப்பிக்கு எக்ஸாம்பிள் 2.8 சம் கொடுத்துருக்காங்க சம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு பாசிட்டிவ் டெர்மினல் நெகட்டிவ் டெர்மினல் அதுக்கடுத்தது 4 ஓம் ரெசிஸ்டன்ஸ் 6 ஓம் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் R1, R2, 2 resistance are connected in series of 2 resistance are connected in series of 2 resistance are connected in series of battery oda positive irundhu 4 ohm next 6 ohm adukadathu negative irundha idhu vandu endha connection series connection இப்போ இது வந்து R1 சீக்குவல் டு 4 ஓம் அப்படின்றோம் R2 சீக்குவல் டு 6 ஓம் அப்படிங்கிறோம் இப்போ ஃபார்முலா நமக்கு என்னென்னு தெரியும் அதுக்கு வந்து செம்ம படிங்க நல்லா செம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க கால்குலேட்டது ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் ஃபார் த சர்க்யூட் விச் இஸ் கனெக்டட் 24 வோல்ட் பேட்ரி 24 வோல்ட் பேட்டரின்னு என்ன அர்த்தம் தமிழில் மின்கலம்னு சொல்லலாம் இங்கிலீஷில் பேட்டரி டெர்மினல் பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் 24 பேட்டரி 24 வோல்ட் பேட்டரி கனெக்ட் பண்ணியிருக்காங்க பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் அக்ராஸ் த ஈச் ரெசிஸ்டன்ஸ் இஸ் 4 ஓம் 6 ஓம் ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் வழியாக ஃபார்ம் ஆக முடியும் பொட்டன்ஷியல் வேல்யூ கொடுத்துருக்காங்க அக்ராஸ் த ஈச் ரெசிஸ்டன்ஸ் சரிக்கும் இப்போ கால்குலேட் ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம் ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா சும்மா நல்லா பாருங்கள் சொல்யூஷனில் பாருங்கள் சொல்யூஷனில் since the resistors are connected in series இப்போ சீரீஸ் கனெக்ஷனாக டைரெக்டாக R1 R2 ஆட் பண்ணுவோம் அதுதான் நம்ம ஃபார்முலா அதான் படிச்சுருக்கோம் அப்போ R1 வேல்யூ 4 ஓம் R2 வேல்யூ 6 ஓம் அண்ட் டோட்டலாக ஆட் பண்ணால் 10 ஓம் அவ்வளோதான் அதுதான் ஈக்குவல் ரெசிஸ்டன்ஸ் நம்ம நினச்சிட்ருக்கோம் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவீங்க சில பேர் அதில் கரண்ட் IS ஃப்ளோயிங் த்ரூ த சர்க்யூட் அப்படின்னு சொல்லுவோம் கரண்ட் IS ஃப்ளோயிங் த்ரூ த சர்க்யூட்னா அப்போ கரண்ட்டு ஐ கரண்ட்டை இங்கே பாருங்கள் கரண்ட்டு ஐ கரண்ட் VC = IR ஃபார்முலா இருக்கு இல்லையா VC = IR அப்படின்ட்டு ஃபார்முலா வருது இல்லையா இதில் நல்லா கவனிங்க VC = IR இதில் என்ன சொல்கிறது கரண்ட்டு ஐ இந்த சர்க்யூட் VC = IRனா அதில் IC = V/R எழுதலாம் சர்க்யூட் என்ன பண்ணலாம் IC = V/R அப்படின்னு ஓகேவா இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இந்த சர்க்யூட் V/R போட்டு சஃபிக்ஸில் ஈக்கியூன்னு போட்டிருக்கேன் அது என்ன ஈக்கியூ ஈக்குவலன் கெப்பாசிட்டர் அதாவது ஈக்குவல் ரெசிஸ்டன்ஸ் டோட்டல் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு டோட்டல் ரெசிஸ்டன்ஸ் என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் 10 ஓம் அப்படின்னு சொல்லுவோம் டோட்டல் ரெசிஸ்டன்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் 10 ஓம் அப்படின்னு சொல்லுவோம் ஓகேங்களா இப்போ இந்த டோட்டல் ரெசிஸ்டன்ஸு 10 ஓம் அப்படிங்கிறப்ப டோட்டல் ரெசிஸ்டன்ஸு 10 ஓம் அப்படிங்கிறப்ப என்ன சார் அப்படின்னா 24 அப்படிங்கிறது நம்ம பொட்டன்ஷியல்
என்னது பேட்ரி ஐவிசி கொட்டு ஐஆர் கரண்ட் ஐசி கொட்டு வி பை ஆர் இந்த 24 பை நீங்கள் 10 போடுறீங்க 24 கரண்ட்டை ஐ இந்த சர்க்யூட் அப்படின்னா எவ்வளோ கரண்ட்டு இங்கே ஃபார்ம் ஃப்ளோ ஆகுது அப்படிங்கிறத கரண்ட் ஐசி கொட்டு வி பை ஆர் அப்படிங்கிற ஜென்ரல் ஃபார்முலா. நெக்ஸ்ட் வியோட வேல்யூ போட்டல் பொட்டன்ஷியல் ட்ராப் அக்ராஸ் த வேல்யூன்னு சொல்லிட்டு சம்மில் கொடுத்துருப்பாங்க. அந்த வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா வி விசி கொட்டு 24 ஆர் வந்து என்னது 10 அப்போ 24 பை 10 2.4 ஆம்பியர். இப்போ கரண்ட்டோட வேல்யூ வந்து என்னது 2.4 ஆம்பியர். இப்போ வோல்டேஜ் அக்ராஸ் த 4 ஓம் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வோல்டேஜ் அக்ராஸ் 4 ஓம் ரெசிஸ்டன்ஸ்னால் என்னது V1 ஈக்குவல் டு IR1 அதாவது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸில் ஃபார்ம் ஆகக்கூடிய பொட்டன்ஷியல் அல்லது வோல்டேஜ் கூட சொல்லுவோம் சரிங்களா. இப்போ V1 ஈக்குவல் டு IR1 V1 ஈக்குவல் டு IR1 அப்படின்னா என்னப்பா அப்படின்னா V1 ஈக்குவல் டு IR1 V1 ஈக்குவல் டு IR1 2.4 × 4 இந்த ஆன்சர் அப்படியே டைரெக்டாக என்ன பண்ணீங்க மல்டிப்ளை பண்ணுறது தான். V2 ஈக்குவல் டு IR2 இப்போ 2.4 × 6 அப்படின்றோம் அப்போ 14.4 × வோல்ட் அப்படின்றோம் ஓகேங்களா. அதுக்கடுத்து ரெசிஸ்டர்ஸின் பேரலல் பாருங்கள். இப்போ ரெசிஸ்டர்ஸின் பேரலல் சீரீஸ் கனெக்ஷன் தான் என்ன சொன்னேன் ஒரு ரெசிஸ்டர்ஸ் வந்து கனெக்ட் ஆகி இன்னொரு ரெசிஸ்டன்ஸ் என்ன ஆயிருக்கும் அப்படியே இன்னொரு ரெசிஸ்டன்ஸ் வந்து என்ன ஆயிருக்கும் 1 பை 1 கனெக்ட் ஆயிருக்குன்னு சொல்கிறோம். பேரலல்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா ரெஜிஸ்டர்ஸ் இன் பேரலல் வென் தே ஆர் கனெக்டட் அக்ராஸ் த சேம் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சேம் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற வார்த்தை முக்கியம் அதாவது அலைன் பண்ணிக்கணும். சேம் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற வேர்ட் முக்கியம் அதாவது எல்லோரும் என்ன பண்ணிக்கிங்க அலைன் பண்ணிக்கணும். சேம் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் இது என்ன சேம் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸு இந்த டோட்டல் கரண்ட் ஐ லீவ்ஸ் ஃப்ரம் த பேட்டரி ஸ்பிளிட் இன் டூ 3 செப்பரேட் காம்போனன்ட்ஸ் அப்படின்ட்டு 3 செப்பரேட் காம்போனன்ட்ஸ்னால் என்ன அர்த்தம் 3 பேஜ் நம்பர் 93 பாருங்கள். 93 வந்து பார்த்தீங்கன்னா பேரல் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா. இந்த பேரல் கனெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெஸ்டர்ஸும் வந்து பார்த்துட்டு என்ன இருக்குது 1 பை 1 பேரலல் கனெக்ஷன் அப்படின்னு பேரலல் கனெக்ஷன். இந்த பேரலல் கனெக்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா பேரலல் கனெக்ஷனாக எப்படி சார்னு ஃபஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு டயக்ராம் ட்ரா பண்ணுறேன் பாருங்கள். இது கரண்ட் ஐ ஃப்ளோ ஆகுது தம்பி கரண்ட்டு ஐ இப்படி ஃப்ளோ ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் அதுக்கடுத்து இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இதை இமேஜின் பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி இங்கே ஃப்ளோ ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு டேங்க்கு இது ஒரு டேங்க்கு இது ஒரு டேங்க்கு 3 டேங்க்லேயுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரே மாதிரியாக தான் என்ன பண்ணுவோம் 3 டேங்க்குமே ஒரே நேரத்தில் தண்ணி என்ன பண்ணுறோம் எடுத்து விட்றோம்னா என்ன கனெக்ட் ஆகும் எப்படி ஆகும் அப்படின்னா ஒரே மாதிரி தான் ஃபில் ஆகும். ஃபஸ்ட்டு இது கால் வாஷ் ஃபில்லாக இருந்ததுன்னா இது கால் வாஷ் அப்போ இது கால் வாஷ் கொஞ்சம் நேரம் கழிச்சு இது ஃபுல்லாக நம்பிடுச்சு ஃபில் ஆகிடுச்சுன்னா அப்போ இதுவும் ஃபில்லாகிருக்கும் இதுவும் ஃபில்லாகிருக்கும் அது மாதிரி தான் இங்கே மீனிங். இங்கே பொட்டென்ஷியல் வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா சேமாக இருக்கும் அப்படின்றது பொட்டென்ஷியல் வி வந்து என்னாது அப்படின்னா சேமாக இருக்கும். அதே பொட்டென்ஷியல் வி வந்து சேமாக இருக்குன்னா இங்கே டிஸ்டன்ஸு சேம் கனெக்ஷன் இஸ் பேரலல் கனெக்ஷன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியோட பாசிட்டிவ் மையம் அதோட ஆப்போசிட் எண்டில் பேட்டரியோட நெகட்டிவையும் இங்கே கொடுக்கலாம். இதை மேலேயும் கொடுக்கலாம் கீழேயும் கொடுக்கலாம் அதை பற்றி ஒன்றும் இருக்கும் ஓகேங்களா. இப்போ கனெக்ஷன்ஸ் வந்து எப்படி இருக்குது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் 1 பை 1 இருக்குது 1 பை 1 இருக்குது இஸ் கனெக்ஷன் இஸ் பேரலல் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த பேரலல் கனெக்ஷன்ஸ்லாம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் சார் அப்படின்னா I1, I2, I3, RB கனெக்ட் டு ரெசிஸ்டன்ஸ் R1 அண்ட் R2, R3 ரெஸ்பெக்டிவ்லி டியூ டு த கன்சிடரேஷன் ஆஃப் சார்ஜ் டோட்டல் கரண்ட் இந்த சர்க்யூட் ஐ இஸ் ஈக்குவல் டு த சம் ஆஃப் த கரண்ட் த்ரூ த ஈச் ஆஃப் த 3 சர்க்யூட் அப்படின்னு த டோட்டல் கரண்ட் ஐ இஸ் ஈக்குவல் டு த டோட்டல் கரண்ட் ஐ இஸ் ஈக்குவல் டு I1 ப்ளஸ் I2 ப்ளஸ் I3 இப்போ இங்கே ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த இனிஷியல் கரண்ட்டு என்ன சொல்கிறோம்னா டோட்டல் கரண்ட் ஐன்னு சொல்கிறோம். இப்போ அதை இன்டிவிஜுவல் ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸ்லேயும் ஸ்ப்ளிட் ஆகுது ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டரில் ஃப்ளோ ஆகுது செகண்ட் அடுத்த டயக்ராமில் 2வது ரெஜிஸ்டரில் ஃப்ளோ ஆகுது அதுக்கடுத்தது 3rd ரெஜிஸ்டர்ஸில் ஃப்ளோ ஆகுது. அப்போது கரண்ட்டே வந்து ரெண்டாக மூணாக பிரிஞ்சிருது. அப்போ டோட்டல் நெட் எஃபெக்டிவ் டோட்டல் கரண்ட்டை டோட்டல்
கரண்ட்டை கண்டுபிடிக்கணும்னா என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு ரெஜிஸ்டர்லையும் எவ்வளோ கரண்ட்டு ஃபுல் ஆகுதுன்னு பார்க்குறோம். அது I1 + I2 + I3 போடுறோம், ஓகேங்களா? அப்போ I1 வேல்யூனா திருப்பி இங்கே ஓம்ஸில் ஃபார்முலா போடுற நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பொட்டென்ஷியல் சேம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னது சேமாக இருக்குது, பொட்டென்ஷியல் வி இஸ் சேம் அப்படின்னு சொல்லிட்டு வி வந்து என்னது சேமாக இருக்குது. I1, I2, I3 மட்டும் என்ன வேரியாகும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸில் டயராம்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பேஜ் நம்பர் 93 பேட்டரி கொடுத்துருக்காங்க. பேட்டரியோட பாசிட்டிவ் டெர்மினல் இருந்து இந்த நெகட்டிவ் டெர்மினல் வந்து மூணு ரெசிஸ்டன்ஸ். அதில் எனக்கு தம்பி ஒரு நிமிஷம் அப்படியே புக்கை பாருங்கள், புக்கில் பேஜ் நம்பர் 93 செகண்ட் ஹாஃப்னு பாருங்கள், வேற 3 ரெசிஸ்டர்ஸ் கொடுத்துருக்காங்க இன் பேரலல் கனெக்ஷன். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேங்க்காக இமேஜின் பண்ணிக்க, 3 kΩ கொடுத்துருக்காங்க, 2 kΩ கொடுத்துருக்காங்க, 1 kΩ கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் 93 கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். மூணு இது திஸ் 3 ரெசிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் இன் பேரலல் அப்படின்ட்டு, ஓகேவா? 3 ரெசிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் இன் பேரலல். இப்போ 3 ரெசிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் இன் பேரலல் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சேமாக இருக்கும், ஃப்ரம் 1 × 1 × 2, ஓகேங்களா? அதாவது பொட்டென்ஷியல் வந்து என்னது சேம், வியோட வேல்யூ வந்து என்னவாக இருக்கும், சேமாக இருக்கும். வி இஸ் ஈக்குவல் டு வியோட வேல்யூ வந்து என்னவாக தான் இருக்கும் அப்படின்னா சேமாக இருக்கும். இப்போ வி இஸ் ஈக்குவல் டு சேம்னா I1 வேல்யூ I2 வேல்யூ I1, I2, I3 வேல்யூ என்ன பண்ணுறோம், நாம் கால்குலேட் பண்ணுறோம். இப்போ I1 ஈக்குவல் டு V/R1 அப்படின்னு சொல்லுவோம், I2 = V/R2, I3 = V, அது எப்படி? அது ஒன்றும் பெரிய கம்பஸ் வித்துறோம்னா இல்லை, V = IR ஃபார்ம்லாம் இருக்கு இல்லையா, எல்லா இடத்துலையுமே பொட்டென்ஷியல் சேம்னு சொல்லி சொல்லிட்டு அப்போ வியோட வேல்யூ காமனாக இருக்கும். அப்போ I1 = V/R1, I2 = V/R2, I3 = V/R3 அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம்னா டோட்டல் நெட் எஃபெக்டிவ் 3 ஆட் பண்ணுறோம், I1 + I2 + I3 அப்படின்னு சொல்லுவோம். இப்போ I1 + I2 + I3ங்கிறப்போ 3 என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 2.25 சப்ஸ்டிட்யூட் இந்த வேல்யூ ஃபார் ஈக்வேஷன் 2.24 அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இந்த 2.24னா என்ன, 2.25னா என்ன, மேலே மேலே வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த ஈக்வேஷன் 2.25, ஒரு நிமிஷம் பென்சில் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த 2.25 இந்த I1 வேல்யூ, I2 வேல்யூ, I3 வேல்யூ, இந்த 3 வேல்யூ இருக்குது இல்லையா, இந்த 3 வேல்யூ இங்கே அப்ளை பண்ணுறேன். அவ்வளோதான். அப்படி அப்ளை பண்ணுறப்ப நமக்கு என்ன கிடைக்குது சார் அப்படின்னா, கொஞ்சம் போய் கீழே வாங்க, கீழே வந்தீங்கன்னா என்ன கிடைக்குன்னா V/R1 + V/R2 + V/R3 வரும் இல்லைங்களா. அதுலேருந்து வி என்ன பண்ணுங்கள், காமனாக வெளியெடுத்துருங்க. வியை காமனாக வெளியெடுத்திங்கன்னா I = V × 1/R1 + 1/R2 + 1/R3. இப்போ I = V/RP, இந்த V/RP-னு யார் சார் போகிறோம், I = V. இங்கே கனெக்ஷன் வந்து பேரலல் கனெக்ஷன், இந்த கனெக்ஷன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பேரலல் கனெக்ஷன் அப்படின்னு. இப்போ பேரலல் கனெக்ஷன் அப்படிங்கிறப்ப, பேரலல் கனெக்ஷன் அப்படிங்கிறப்ப ரெசிஸ்டன்ஸ் மாதிரி சொல்லிட்டாங்கன்னா, ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் டெர்மினல் இருக்குது, இந்த பாசிட்டிவ் டெர்மினல் வந்து ஒரு பேட்டரி, சாரி ஒரு பேட்டரியிலிருந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அதுக்கடுத்து இன்னொரு ரெசிஸ்டன்ஸு, அதுக்கடுத்து இன்னொரு ரெசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட் இந்த ரெசிஸ்டன்ஸுடைய டெர்மினல் நெகட்டிவ் போகுது, இதோடைய ரெசிஸ்டன்ஸ் நெகட்டிவ் போகுது, இதோடைய ரெசிஸ்டன்ஸ் நெகட்டிவ். சரியா, இந்த கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பேரலல் கனெக்ஷன் சொல்லுவாங்க, தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா பக்க இணைப்பு, தமிழில் பக்க இணைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரியா? இப்போ தமிழில் பக்க இணைப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதோட டோட்டல் நெட் எஃபெக்டிவ் ரெசிஸ்டன்ஸ்னால் என்ன பண்ணிக்கணும், இதுக்கு திருப்பி பக்கம் இந்த 3 ஆட் பண்ணணும். அந்த ஆட் பண்ணி அந்த கால்குலேஷன் தான் நாங்கள் முன்னாடி பார்த்துருக்கோம், இவ்வளோ நேரம் பார்த்தது வந்து என்னது அந்த கால்குலேஷன் தான் பார்த்தோம், சரிங்களா? அப்படியே அந்த டயக்ராம் 1/R1, R1, R2, R3 என்ன பண்ணுறோம், 3 ஆட் பண்ணுறோம். இப்போ ஆட் பண்ணுறதுக்கு சம் மேத்தமெட்டிக்கல் மெத்தடை ஃபாலோ பண்ணோம். அந்த மேத்தமெட்டிக்கல் மெத்தட் என்னன்னு சொல்லிவிட்டேன், இதோட ஃபைனல் ஆன்சரு 1/R1 + 1/R2 + 1/R3, ஓகேவா? அதுக்கு அடுத்தது கீழே வாங்க, அப்படியே ஆர்பி இஸ் த ஈக்குவலன்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் த பேரலல் காம்பினேஷன் ஆஃப் த ரெசிஸ்டர்ஸ் தஸ் வின் நம்பர் ஆஃப் ரெசிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் இன் பேரலல் அப்படின்ட்டு. நம்பர் ஆஃப் ரெசிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் இன் பேரலல், த சம் ஆஃப் த
reciprocal of resistance of individual resistors is equal to the reciprocal of the effective resistance of the combination and so on. If you can tell me, and the 2.10 B in Muridu Padilla and the line of your line money. அதாவது எந்த லைன் அப்படின்னா சம் ஆஃப் தி ரெசிப்ரோக்கல் ஆஃப் ரெசிஸ்டர்ஸ் அதை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சம் ஆஃப் த இந்த லைனை மட்டும் என்ன பண்ணீங்க, தயவுசெய்து அன்லைன் பண்ணிக்கிங்க. த சம் ஆஃப் த ரெசிப்ரோக்கல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் இண்டிவிஜுவல் ரெசிஸ்டர்ஸ் இஸ் ஈக்குவல் டு த ரெசிப்ரோக்கல்ஸ் ஆஃப் எஃபெக்டிவ் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் த காம்பினேஷன் சொல்லி ஃபிகர் அப்படின்ட்டு சரியா. அதுக்கு அடுத்தது இந்த நோட்டு இருக்கு இல்லையா, த வேல்யூ ஆஃப் இண்டிவிஜுவல் ரெசிஸ்டன்ஸ் இஸ் இன் பேரலல் கனெக்ஷன் வில் பி லெஸர் தென் தி ஈச் இண்டிவிஜுவல் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னும். இது என்ன சார் மீனிங் அப்படின்னா, இப்போது வேல்யூ ஆஃப் ஈக்குவல் ரெசிஸ்டன்ஸ்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா 1/RP அப்படின்னு சொல்லுவோம். 1/RP அதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா வேல் கனெக்ஷனில் ரொம்ப மினிமமாக இருக்கும். எப்போவுமே ஒரு பொருள் வந்து ஒன்றை விட கம்மி, 1/எனிதிங் அப்படின்னா அது வந்து என்னது வெரி மினிமமாக வேல்யூ இருக்கும். இப்போ இங்கே 1/R1 ப்ளஸ் 1/R2 ப்ளஸ் 1/R3 என்னது மூணு இண்டிவிஜுவல் ரிசர்ச் என்ன பண்ணுறோம், ஆட் பண்ணுறோம். அப்படி ஆட் பண்ணுறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ வெரி வெரி லெஸ்ஸாக இருக்கும். இந்த ஹவுஸ் ஹோல்டு அப்ளையன்ஸ் ஆர் ஆல்வேஸ் கனெக்டட் இன் பேரலல் அப்படின்றது. அது என்ன ஹவுஸ் ஹோல்டு அப்ளிகேஷன்ஸு அல்லது அப்ளையன்ஸ் ஆல்வேஸ் கனெக்டட் இன் பேரலல் ஸோ தட் ஈவன் ஒன் இஸ் சுவிச் ஆஃப் அண்ட் அதர் டிவைஸ் குட் ஃபங்க்ஷன் ப்ராப்பர்லி அப்படின்றது. இது எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலான்னா, நம்ம மீட்டர் போட்டி இருக்கு இல்லையா வீட்டில், சர்க்கியூட் கனெக்ஷன்ஸு நம்ம வீட்டுக்கு கரண்ட் வருது இல்லையா, எலக்ட்ரிசிட்டி மீட்டர் பாக்ஸ் இருக்குல்ல, மீட்டர் பாக்ஸ் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு 6 இல்லைனா ஒரு 7 பீஸ் கிட்ட வரிசையாக இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா, சின்ன சின்னதாக இருக்கும். இப்போ ஏதாச்சும் ஒரு இதில் ஃபியூஸ் போயிடுச்சுன்னா ஒரு பர்டிகுலர் ரூமில் ஒன்று என்ன ஆகாது அப்படின்னா கரண்ட்டு கனெக்ஷன்ஸ் இருக்காது. யாராவது பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரில. திடீர்னு ஒரு பார்த்திங்கன்னா மீட்டர் பாக்ஸ் இருக்குது, தம்பி மீட்டர் பாக்ஸ்லேருந்து கரண்ட்டு வரும், அந்த கரண்ட்டுக்கு பக்க அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா ஃபீஸ் கட்ட பெரிய ஃபீஸ் கட்ட குடிச்சிருப்பாங்க. பெருசு பெரிய ஃபீஸ் கட்ட ஃபியூஸ் கட்ட வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் கட்ட அப்படின்னு சொன்னாங்க. அதே பெரிய ஃபியூஸ் கட்டலையே மூணு ஃபியூஸ் கட்ட வச்சுருந்தாங்கன்னா அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 3 பீஸ் கரண்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த சிங்கிள் பீஸு 3 பீஸ் கரண்ட்டு அது எது இருந்தாலும் சரி, மீட்டர் பாக்ஸ் அந்த பக்கம் இன்னொரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸில் சின்ன சின்னதாக வந்து என்னது ஒரு 6 இல்லைனா 5 அதுனா ஒரு 7 அது மாதிரி சின்ன சின்ன ஃபீஸ் கட்ட ஒரு 6-7 இருக்கும் தம்பி. அந்த சின்ன ஃபீஸ் கட்ட 6-7 இருக்கும், எதுலையாச்சும் ஏதாச்சும் ஒன்று நீ குடிக்கிட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் ரூமுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா கரண்ட் கனெக்ஷன் இருக்காது. கரண்ட் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஃப்ளோ ஆகாது. அதுதான் அந்த எக்ஸாம்பிள் சொல்கிறோம் சரிங்களா. அதுக்கடுத்து இதுக்கு ஒரு இதுக்கு என்னது சம்ஸ் பாருங்கள். சம்ஸு சம்மன்னா சொல்லிடலாம் நினைக்கிறேன். கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா சம்மி ஈஸியாக புரியும். கால்குலேட்டு ஈக்குவலன் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். கால்குலேட்டு ஈக்குவலன் ரெசிஸ்டன்ஸ் இன் த ஃபாலோயிங் சர்க்யூட் ஆல்சோ ஃபைண்ட் த வேல்யூஸ் ஆஃப் I1, I2, I3 ஃபார் கிவன் சர்க்யூட் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு சர்க்கியூட் கொடுத்துருக்காங்க, சர்க்கியூட்டில் பாசிட்டிவ் டெர்மினல் நெகட்டிவ் டெர்மினல் கொடுத்துருக்காங்க. பேட்ரி வந்து 24 வோல்ட்டு. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் R1 வேல்யூ 4 ஓம், செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் R2 வேல்யூ 6 ஓம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து I, அதை வந்து I1 சொல்லி சொல்கிறாங்க. அது ஏன் ஃபஸ்ட்டு கீழே இந்த ஏரோ மார்க் I சொல்லிவிட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஏரோ மார்க் I1 சொல்கிறான்னு. இங்கே பேட்டரியிலேருந்து ஃப்ளோ ஆகக்கூடிய கரண்ட்டு இந்த ஜங்ஷனில் போயிட்டு மீட் பண்ணி அங்கேருந்து ரெண்டாக ஸ்பெட் ஆகிடும். நல்லா புரிஞ்சுக்கிங்கன்னா சொல்கிறாங்க. இந்த கனெக்ஷன் வந்து பேரலல் கனெக்ஷன். இந்த கனெக்ஷன் வந்து என்னது பேரலல் கனெக்ஷன். ஓகேவா. இப்போ இந்த பேரலல் கனெக்ஷனுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பேரலல் கனெக்ஷனுக்கு R1 R2 சொல்லியிருக்காங்க. கரண்ட் I வந்து என்ன ஆகுது, ரெண்டாக ஸ்பிட் ஆகுது. ஒன்று வந்து I1 அப்படிங்கிற கரண்ட்டு R1க்கும் I2க்கும் கரண்ட்டு R2க்கும் போகுது. டயராக நல்லா பாருங்கள், சொல்ல தேவையில்லை. I1 அப்படிங்கிற கரண்ட்டு R1க்கும் I2க்கும் கரண்ட்டு R2க்கும் போகுது. இது 6 ஓம் 4 ஓம் சொல்லிட்டாங்க. இப்போ சொல்யூஷன் பேஜ் நம்பர் 94 அப்படி பாருங்கள். அதாவது இது டயராம் கீழே பாருங்கள். சின்ஸ் ரெசிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் இன் பேரலல் த ஈக்குவல் ரெசிஸ்டன்ஸ் இன் த சர்க்யூட்னா நமக்கு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலனா பேரலல் கனெக்ஷன்னா ஃபார்முலா 1/RP ஈக்குவல் டு 1/R1 ப்ளஸ் 1/R2. அப்போ என்ன 1/4 ப்ளஸ் 1/6 சரிங்களா. 1/4 ப்ளஸ் 1/6
இப்போ இதோட 6 4 இது ரெண்டுக்கு என்ன பண்ணணும், எல்சியம் எடுக்கணும். எல்சியம் எடுத்தீங்கன்னா என்ன வரும், எல்சியம் எடுக்கிறது எப்படின்னு தெரியுமில்ல, 6 2 4 4 6 என்ன பண்ணுறீங்க, எல்சியம் எடுக்கிறீங்க. எல்சியம் எடுத்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா 24 வரும். சரியா, இதோட வேல்யூ 24 வரும். இங்கே மேலே என்ன வரும் அப்படின்னா 4 + 6 போடலாம். எல்சியம் வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிடுவோம், 4 + 6 இப்போ 6 4 10 10 / 24 இதோட ஆன்சரு 10/24 அப்படின்னு சொல்லுவோம். 10/24 அப்போ 10/24னா 5/12 அப்படின்னு சொல்லுவோம். இப்போ 1/RPயோட வேல்யூ 5/12னா ஆர்பியோட வேல்யூ 12 ரெசிப்ரோக்கலாக எழுதிக்கணும். ஆர்பி ஏன்னா ஆர்இஸ் அப்படின்னு இருக்கும், இப்போ ரெசிப்ரோக்கில் ஆர்பின்னு எழுதுறோம். அந்த ஆர்பியோட வேல்யூ 5 12/5 ஓம் அப்படின்னு 12/5 ஓம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா, அதுக்கு அடுத்தது இதோட கண்டினியூட்டி பாருங்கள். இந்த ரெசிஸ்டர்ஸ் கனெக்டிங் பேரலல் இந்த பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் வோல்டேஜ் அக்ராஸ் தம் கரண்ட்டோட வேல்யூ அகைன் ஃபார்முலாவில் I1 = V/R1 அப்படின்னு சொல்கிறோம். விங்கிறது இங்கே பொட்டன்ஷியல் இங்கே பொட்டன்ஷியலோட வேல்யூ 24 வோல்ட், பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸோட வேல்யூ பேட்டரி 24 டிவைடட் பை ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு 4 ஓம் அப்படின்றோம். அதோட ஆன்சர் 6 ஆம்பியர். கரண்ட் I2 = V/R2 அது 24/6 4 ஆம்பியர். இப்போ அந்த கரண்ட் IS சம் ஆஃப் த கரண்ட் இந்த 2 பிரான்ச்சஸ் அப்படின்றோம். ரெண்டு பிரான்ச்சஸ்ஸும் 2 பார்ட்டாக செப்பரேட் ஆகுது. அப்போ I = I1 + I2 I = I1 + I2ங்கிறப்போ என்னது 10 ஆம்பியர். இப்போ நம்ம இங்கே என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா நெட் எஃபெக்டிவ் ரெசிஸ்டர் வேல்யூ 12/5 ஓம் கண்டுபிடிச்சிருக்கோம் முன்னாடி. அதுக்கடுத்து டோட்டல் எஃபெக்டிவ் கரண்ட்டு 10 ஆம்பியர் கண்டுபிடிச்சிருக்கோம். ரெண்டு வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கேன் தம்பி இங்கே. சரியா, அதுக்கடுத்து எக்ஸாம்பிள் 2.10 2.11 2.12 இதெல்லாமே சம்மு தான். அதை வந்து அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ எல்லாரும் பாருங்கள். அதுக்கடுத்து அதை நடத்துகிறேன். சரியா.